யோ ஓபனிங் தான் நான் கொடுத்தேன் இவரே பேசிட்டாரு நம்ம அவர்கிட்ட கண்டென்ட் இருக்காது ஏதாவது ட்ரை பண்ணுவார் ஏண்டா கொஞ்சம் எடுக்க வரீங்களா யோ ஹலோ ஹாய் வணக்கம் வெல்கம் மக்களே வெல்கம் சேனல். இது உங்கள் வைகான்பி அண்ணா உங்கள் கீழே தான் பேசுகிறேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்காடில் இருக்கும். ஏற்காடில் கிளியூர் ஃபால்ஸ்னு சொல்லி இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செம்ம ஃபன்னாக சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பைக்லேயும் வரலாம், கார்லேயும் வரலாம். ரெண்டுத்துக்குமே வந்து பார்க்கிங்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களோட வெஹிக்கிள்ஸை நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு ஜாலியாக இந்த மாதிரி பிளேஸில் போயிட்டு நீங்கள் ஃபால்ஸில் செம்மையாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா எப்படி செப்டதை மறக்காமல் கவர்ஸ் பண்ணுங்க. அதை பக்கம் காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார் பார்க்கிங்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் மேக்ஸிமம் நடந்து இருந்திருக்கோம். வந்த வழியெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டீப்பாக இருந்துச்சு. செமையாக ஒரு ஹைக்கிங் பண்ண மாதிரி இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஜாலியாக நீங்கள் பேசிட்டு செமையாக ஃபன் பண்ணிட்டே வரலாம். ஸோ நீங்கள் பின்னாடி பார்க்குறதா வந்து அந்த கிளியூர் ஃபால்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து 2 இடத்துல குளிக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ மேலே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே குளிக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா ரிஸ்க் முடியாது வச்சிங்க அப்படின்னா கீழே சேஃபாக ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கேயும் வந்து குளிக்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டில் எங்கேயாச்சும் நீங்கள் போய்ட்டு ஜாலியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஃபன் பண்ணலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாட்டர் ஃபால்ஸ் செமையாக சூப்பராக நேச்சரில் மிக்ஸே பிளெண்டே இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செம ஃபன்னாக சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வாட்டர் ஃபால்ஸ் சொல்லிட்டு செமையாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செமையாக நீங்களும் ஃபன் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு விட்டு இங்கே வந்து இப்போ செக் பண்ணி பாருங்கள், அவசரமாக இருக்கும். அப்படி வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் இப்படி இருந்துச்சு அப்படின்ற மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேஸில் வந்து இவங்க அங்கங்கே வந்து பிக்சர் பண்ணி போட்டு என்ன தராங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸஸ், ஃப்ரூட்ஸ், பஜ்ஜி, மேகிஸ்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சதுக்கு அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக உட்காந்துட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு செமையாக நீங்கள் வந்து உங்கள் பிளேஸுக்கு போகலாம். ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். வந்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே ஹைக்கிங்காக இருக்குது. இன்கேஸ் உங்களால் வந்து ஹைக் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து சஃபாரிஸ்லேயும் வரலாம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை சார்ஜ் பண்ணி உங்களுக்கு கூப்பிட்டு போவாங்க. நான் அந்த டீல்ஸும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபால்ஸை பற்றி எல்லா சொல்லியாச்சும் நான் நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின வியூஸையும் உங்கள் தாட்ஸையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் யூஸ் பண்ணுங்கள். அதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கண்டிப்பாக அவங்களையும் கூப்பிட்டுட்டு வாங்க இப்படி பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் உங்கள் சேனல் வைகான்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, it's your Kirti signing off from Yercaud. நன்றி, வணக்கம் and ஜெய் ஹிந்த்.